ஓகே சில்ட்ரன், இப்போ பார்க்க போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஹைப் பண்ணுங்கள். ஹலோ சில்ட்ரன், வெல்கம் பேக் டு அவர் சேனல் ட்ரெண்டிங் அபி. நம்ம வந்து சிபிஎஸ்இ கிரேட் 4 Our Wondrous World தான் பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் யூனிட் 1 2 லெசன்ஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக போயிட்டு செக் பண்ணி பாருங்கள் ப்ளேலிஸ்ட்டில். இன்றைக்கி வந்து நம்ம யூனிட் 2 Chapter 3 தான் பார்க்க போகிறோம், நேச்சர் ட்ரைட். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் டைனி அனிமல்ஸ். ரொம்ப ஸ்மால் அனிமல்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். லைக் பட்டர்ஃப்ளை, இன்செக்ட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஹவுஸ் ஃப்ளை, காக்ரோச், இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, மஸ்கிட்டோஸ், இந்த மாதிரி டைனி அனிமல்ஸ் பற்றி நம்ம இந்த பேஜில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அதில் என்ன பார்க்க போகிறோம்னா கிராஸ் ஹாப்பர் பார்க்குறோம். எ கிராஸ் ஹாப்பர் சடன்லி ஹாப்ட் அவுட். இது வந்து நீங்கள் அந்த ஸ்டோரிக்குள்ளே போகணும் இப்போது. ஸோ எ கிராஸ் ஹாப்பர் சடன்லி ஹாப்ட் அவுட். ஹாப்னா எனது ஜம்ப் பண்ணி வெளியே வர்றது, ஹாப்ட் அவுட் ஃப்ரம் த கிராஸ்லேருந்து ஒரு கிராஸ் ஹாப்பர் வந்து ஜம்ப் பண்ணி வெளியே வருது. எவ்ரி ஒன் வாஸ் அம்யூஸ்ட். அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போயிருந்தாங்களே எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிட்டாங்க அது வந்து வெளியே வந்தோடனே. ஸோ கிராஸ் ஹாப்பர்னால் என்னது, வெட்டி கிளின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா, ஒரு மாதிரி ஜம்ப் பண்ணி வரும், க்ரீன் கலரில் இருக்கும். உங்களுக்கு இங்கே புக்கில் கூட பிக்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எது கிராஸ் ஹாப்பர்? இந்த ஜி பிக்சர் வந்து கிராஸ் ஹாப்பர், கரெக்டாக? ஸோ இந்த கிராஸ் ஹாப்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 பேர் ஆஃப் லெக்ஸ் இருக்கும். ஸோ இது ஒரு பேர், அப்புறம் இங்கே ஒரு பேர் இருக்கா, அதே மாதிரி இங்கே ஒரு பேர். அதே மாதிரி ஆண்டனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மேலே 2 கொம்பு மாதிரி இருக்குது பார்த்திங்களா, இது வந்து ஆண்டனே, 1 பேர் ஆஃப் ஆண்டனே இருக்கும். ஓகேவா? ஸோ இது பாருங்கள், அது ஒரு இன்செக்ட் தான். ஸோ திஸ் இஸ் அன் இன்செக்ட். யார் சொல்கிறா? ஆரியா சொல்கிறாங்க. இட் ஹாஸ் 3 பேர்ஸ் ஆஃப் லெக்ஸ். அதுக்கு 3 பேர்ஸ் ஆஃப் லெக்ஸ் இப்போ காமிச்சேன் இல்லையா. ஸோ இது மேலே இருக்கிறது இது ஒரு பேர், கீழே இருக்கிறது இது ஒரு பேர், அப்புறம் இது ஒரு பேர், அப்புறம் இங்கே மேலே கொம்பு மாதிரி இருக்கிறது பேர் ஆஃப் ஆண்டனே. ஓகேவா? ஸோ 1 பேர் ஆஃப் ஆண்டனே டு சென்ஸ் இட்ஸ் சரௌண்டிங்ஸ். ஸோ அந்த ஆண்டனே வச்சு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது பக்கத்தில் திங்ஸ் இருந்ததுன்னா அதை ஸ்மெல் பண்ணி பார்க்குறதுக்கு, அப்புறம் டச் பண்ணி பார்க்குறதுக்கு, சுற்றி என்ன இருக்குது அப்படின்றது அந்த ஆண்டனே வச்சு தான் அது சென்ஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? இன்செக்ட்ஸ் ஆல்சோ சம்டைம்ஸ் ஹேவ் 2 பேர்ஸ் ஆஃப் விங்ஸ். இன்செக்ட்ஸ்க்கு வந்து சம்டைம்ஸ் வந்து 2 பேர்ஸ் ஆஃப் விங்ஸ் இருக்கும். அது பறக்கிறதுக்கு மேலே வந்து இந்த விங்ஸ் இருக்குது பார்த்திங்களா, இந்த விங் பார்ட், இது வந்து 2 பேர்ஸ் இருக்கும். ஆஸ் இன் கேஸ் ஆஃப் ஃப்ளைஸ், பறக்கிற பூச்சி எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் 2 பேர்ஸ் ஆஃப் விங்ஸ் இருக்கும். அதே மாதிரி கிராஸ் ஹாப்பர்ஸ்க்கும் அப்படி தான் இருக்கும், எக்ஸட்ரா. இப்போ நெக்ஸ்ட் அதுக்கு அபா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லைக் த கிராஸ் ஹாப்பர் மாதிரியே யூ வில் ஃபைண்ட் மெனி இன்செக்ட்ஸ் இன் த ஃபாரஸ்ட் சச் அஸ் ants, beetles, bees, flies, praying mantises, butterflies, இதெல்லாமே நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி அபா சொல்கிறாங்க, அந்த ஃபாரஸ்ட்டில் இருக்குன்னு. ஓகே, இப்போ ரைட் அப்படின்னு சொல்லிட்டு 2 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். இவங்க சொல்லியிருக்கிற இந்த இன்செக்ட்ஸ் எல்லாமே இந்த பிக்சரில் கவர் ஆகும். ஸோ நீங்கள் அதெல்லாமே இங்கே பார்த்துடலாம். வாட் ஆர் த இன்செக்ட்ஸ் தட் யூ ஃபைண்ட் அட் யுவர் ஹோம் அண்ட் இன் யுவர் சரௌண்டிங்ஸ்? உங்களை சுற்றி இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற சம் இன்செக்ட்ஸ் அதில் சொல்லியிருக்காங்க. காமனாக எல்லார் வீட்லேயும் என்ன இருக்கும்? ஆண்ட் இருக்குமா, எறும்பு இருக்கும், கொசு இருக்கும், மஸ்கிட்டோ இருக்கும், எல்லார் வீட்லேயுமே இருக்கும். வேறு என்ன இருக்கும்? ஹவுஸ் ஃப்ளை, இருக்கும் இல்லையா, ஹவுஸ் ஃப்ளை இருக்கும். வேறு என்ன இருக்கும்? பட்டர்ஃப்ளைஸ் இருக்கும், வேறு என்ன இருக்கும்? காக்ரோச் இருக்கும், கரெக்டாக, காக்ரோச் இருக்கும். வேறு என்ன இருக்கும்? ஹனிபீ இருக்கும். ஸோ இது எல்லாமே நார்மலாக எல்லார் வீட்லேயுமே பேசிக்காக இருக்கிற இன்செக்ட்ஸ். இப்போ கீழே செகண்ட் வந்து பிக்சர் கொடுத்து நம்ம இன்செக்ட்ஸ் நேம் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. நேம் த இன்செக்ட்ஸ் ஷோன் பிலோ. ஸோ ஃபஸ்ட்டு ஏ பிக்சர் என்னது? பட்டர்ஃப்ளை. பி பிக்சர் என்னது? காக்ரோச். சி பிக்சர் என்னது? பீட்டில், வண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, பீட்டில். டி பிக்சர் என்னது? ட்ராகன் ஃப்ளை. ஓகேவா? நீங்கள் இந்த ட்ராகன் ஃப்ளை, அப்புறம் வந்து கிராஸ் ஹாப்பர், ப்ரேயிங் மேண்டிசஸ், இது எல்லாமே கொஞ்சம் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ ட்ராகன் ஃப்ளைக்கு வந்து பாடி ரொம்ப ஸ்லிம்மாக தான் இருக்கும், விங்ஸ் தான் பெருசாக தெரியும். இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ட்ராகன் ஃப்ளை அப்படின்னு சொல்லிடலாம். நெக்ஸ்ட்டு இ பிக்சர் என்ன இருக்குது? ஆண்ட் இருக்குது. எஃப் இது என்னது? இதுதான் ப்ரேயிங் மேண்டிசஸ். ஓகேவா? ப்ரேயிங் மேண்டிசஸும் கிராஸ் ஹாப்பரும் கொஞ்சம் ஒரே மாதிரி தான் நமக்கு தெரியும், இருந்தாலும் மைன்யூட் சேஞ்சஸ் இருக்கும், நீங்கள் அதை வச்சு பார்க்கணும். இப்போது வந்து
இது வந்து உங்களுக்கு எஃப் இருக்கிறது வந்து ப்ரேயிங் மேண்டிசஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஜி வந்து கிராஸ் ஹாப்பர். கிராஸ் ஹாப்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 பேர் இருக்கும் இல்லையா, 3 பேர் ஆஃப் லெக்ஸ் இருக்கும்ல, அதில் ஒரு பேர் வந்து இப்படி பேக்வேர்டில் வந்திருக்கும், ரிமைனிங் 2 பேர் தான் கீழே இருக்கும். ஆனால் இந்த ப்ரேயிங் மேண்டிசஸுக்கு எல்லாமே கீழே தான் இருக்கும். ஆனால் இதுக்கும் 1 பேர் ஆஃப் ஆண்டனே இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் அதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரேயிங் மேண்டிசஸ்க்கு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, உங்களுக்கு இந்த பிக்சர் பார்த்தா தெரியும், ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும். அதை வச்சும் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே, ஸோ எஃப் பிக்சர் வந்து நம்ம ப்ரேயிங் மேண்டிசஸ் அப்படின்னு எழுதிக்கலாம். ப்ரேயிங் மேண்டிசஸ். ஜி பிக்சர் வந்து கிராஸ் ஹாப்பர். ஸ்பெல்லிங் எல்லாமே படிச்சுக்கோங்க. அதே மாதிரி அதோட ஃபிசிக்கல் அப்பியரன்ஸையும் நல்லா அப்சர்வ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். There is a wonderful diversity of animals in the forest, each one having its unique features அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஃபாரஸ்ட்னு எடுத்துட்டோன்னா அதில் நிறைய டைவர்சிட்டின்னு என்னது, டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ். ஓகேவா? டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் அனிமல்ஸ் வந்து பார்க்கலாம் ஃபாரஸ்ட்டில் வந்து. ஸோ there is a wonderful diversity of animals in the forest. ஒவ்வொரு அனிமல்ஸ்க்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான ஃபீச்சர்ஸ் இருக்கும், கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம இப்போ ஆக்டிவிட்டி 5 பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின். During the visit to the nature trail, students collected leaves from different plants. Help them identify the plants based on the picture of the leaves given below. ஸோ அவங்க எல்லாமே நேச்சர் ட்ரையல் போயிட்டுருக்காங்க இல்லையா, போனப்போ நிறையா என்ன எடுக்கிறாங்க, லீவ்ஸ்லாம் கலெக்ட் பண்ணுறாங்க டிஃப்ரெண்ட் பிளான்ஸ்லேருந்து. ஆனால் அவங்களுக்கு எந்தெந்த பிளான்ட்டோட லீஃப்னு தெரியலை. ஸோ நம்ம தான் ஹெல்ப் பண்ணணும் அவங்க ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு. ஸோ பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம அந்த லீஃப் வந்து எந்த பிளான்ட்டோடது அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஏ பிக்சர் வந்து பார்த்திங்கன்னா அந்த லீஃபை அப்சர்வ் பண்ணி பாருங்கள். அது வந்து ஹார்ட் ஷேப்பில் இருக்குது. கரெக்டாக அந்த மாதிரி ஹார்ட் ஷேப்பில் இருக்குது. அதே மாதிரி அது எப்படி இருக்குது, அதோட டிப்பில் வந்து தின்னாக இருக்குது. ஓகேவா? லாங்காக இருக்குது, தின்னாக இருக்குது அதோட டிப். அப்போனா இது வந்து என்னென்னா பீப்பல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பீப்பல் ட்ரீலேருந்து நமக்கு இந்த லீஃப் வந்து எடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த லீஃப் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது, ஒல்லியாக இருக்குது, நேரோவாக இருக்குது, லாங்காக இருக்குது. ஸ்டெம்மில் வந்து இந்த லீவ்ஸ் எல்லாமே அரேஞ்ச் ஆகிருக்கு. இது வந்து என்னதுன்னா பேம்பூ ட்ரீலேருந்து எடுத்திருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி இருக்குது, ப்ராடாக இருக்குது, நல்லா ஓவல் ஷேப்பில் இருக்குது, எலிப்டிக்காக இருக்குது. லீஃப் வந்து எலிப்டிக் லீஃபாக இருக்குது. எலிப்டிக்னா என்னது, எலிப்டிக்னாலும் நமக்கு ஓவல் அப்படின்ற மாதிரி தான் அர்த்தம். ஓகேவா? ஓவல் ஷேப்பில் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இது வந்து பேனியன் ட்ரீயோடது. ஓகேவா? பேனியன் ட்ரீ. நெக்ஸ்ட் இந்த லீஃப் வந்து நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கோல்டு காஃப்க்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இது எப்படி இருக்குது, ஹார்ட் ஷேப்பில் இருக்குது. இதோட நரம்பு வெயின்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ப்ராமினெண்ட்டாக இருக்குது. ப்ராமினெண்ட்னா என்னது, நம்ம நோட்டீஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. நரம்பு வந்து தொட்டு பார்க்குறப்போ வெளியே வந்த மாதிரி இருக்கும் நமக்கு. அதோட ஷேப் வந்து நமக்கு அதை ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் அந்த வெத்தலையை வந்து இப்படி தடவி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த நர்வ்ஸ்லாம் ஸ்டாண்டிங் அவுட்டாக இருக்கும். ஸோ அது வந்து அது வெத்தலைன்னு நான் சொல்லிவிட்டேன். அது இங்கிலீஷில் நம்ம என்ன சொல்லுவோம், பீட்டல் லீவ்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டாக? ஸோ இது வந்து பீட்டல், வெற்றிலை அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம். கரெக்டாக? ஓகே. நெக்ஸ்ட் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இது வந்து நவாப்பழம் இருக்குது பார்த்திங்களா, நாவல் பழம் அந்த ட்ரீயில் இருக்கிற லீவ்ஸ் தான் இது. ஸோ இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஜாமுன் லீஃப் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதோட மார்ஜின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நீளமாக இருக்கும், எலாங்கேட்டடாக இருக்கும். மார்ஜின்ஸ் அப்படின்னா அவுட்டர் எட்ஜ், லீஃபோட அவுட்டர் எட்ஜ். ஓகேவா? ஸோ இது வந்து நம்ம பிளாக் ப்ளம் அப்படின்னு சொல்லலாம். பிளாக் ப்ளம், BLACK, பிளாக் ப்ளம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த லீஃப் வந்து பார்த்திங்கன்னா மேங்கோ ட்ரீலேருந்து இது பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப லாங்காக இருக்குது, வேவி எட்ஜஸ் இருக்கா. ஸோ அதனால் இது வந்து மேங்கோ ட்ரீயோடது. நெக்ஸ்ட்டு லாஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இது வந்து நீம். கரெக்டாக? இதோட எட்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா டூத்டு எட்ஜஸ்ஸாக இருக்குது. இப்படி இருக்கா, இதை தான் நம்ம வந்து டூத்டு எட்ஜஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து என்னது அப்போ நீம்.
ஓகேவா? இது எல்லாமே நீங்கள் அப்சர்வ் பண்ணி மெமரி பண்ணி வச்சுக்கோங்க அந்த பிளான்ட்டோட நேம்லாம். நெக்ஸ்ட் இன்னொரு ஆக்டிவிட்டி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்சர்வ் த லீவ்ஸ் ஆஃப் டிஃப்ரெண்ட் பிளான்ட்ஸ் இன் யுவர் நெய்பர்ஹுட். நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற பிளான்ட்ஸு ட்ரீஸ் எல்லாம் போயிட்டு லீவ்ஸை பார்த்துட்டு அதோட ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் இந்த டேப்லெட் காலமில் எழுதணும். அண்ட் ஃபில் த டேபிள். ஃபஸ்ட்டு அதை வரையணும். இப்போ லெமனுக்கு அவங்களே கொடுத்துட்டாங்க பாருங்கள், க்ரீன் கலரில் இருக்கும். லெமனோட லீஃப் வந்து க்ரீன் கலரில் இருக்கும், ஓவல் ஷேப்பில் இருக்கும். டச் பண்ணுறப்ப அதோட டெக்ஸ்சர் வந்து எப்படி இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். வேறு ஏதாவது அப்சர்வேஷன், எனி அதர் அப்சர்வேஷன் கேட்டிருக்காங்க. அதை மோந்து பார்க்குறப்ப நமக்கு ஸ்ட்ராங் ஸ்மெல் வரும். அந்த லெமன் ஸ்மெல்லே அப்படி நீங்கள் அப்சர்வ் பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ கிடச்சிச்சின்னா அந்த லெமன் லீவ்ஸ்லாம் கிடச்சிச்சின்னா ஸ்மெல் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சம் லீவ்ஸ் வந்து ட்ரா பண்ணி அதோட கலர், ஷேப், டெக்ஸ்சர், அப்சர்வேஷன்லாம் பார்க்கலாம். ஓகேவா? ஓகே சில்ட்ரன், நெக்ஸ்ட் பேஜ்லேருந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பை சில்ட்ரன்.